ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆசம் அரோமா சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடு செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஆசம் அரோமா சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. துவரம்பருப்பு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். பைத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து சேர்த்துருக்கேன். அது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 சேர்த்துருக்கேன். தக்காளி 1 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா 4 கீரி போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து ஒரு 4 விசில் வச்சிடலாம். இப்போது அடுத்த அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பெரிய ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இது இப்போ கொதி வரட்டும். பருப்பு விசில் வந்ததும் சாப்பாடு வச்சுட்டேன். இப்போது குழம்பு கொதி வந்துடுச்சு. நான் சுண்டக்காய் இந்த மாதிரி நடுவில் கீறி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். குழம்பு கொதி வர ஸ்டேஜில் சுண்டைக்காயை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, இது ரெண்டுத்தையும் இப்போது அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தக்காளி சேர்த்து இது நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். சுண்டைக்காய் ஒரு அரை பதத்துக்கு வேகட்டும். இப்போது பருப்பை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இந்த சைஸில் பெருங்காய கட்டி இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறப்ப சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியை சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸ், கேரட்டு, முள்ளங்கி சேர்த்துருக்கேன். காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதி வரட்டும் குழம்பு. இப்போ எல்லா காயும் சேர்த்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். காயெலாம் முக்கால் பதத்துக்கு வெந்துடுச்சு. காயெலாம் முக்கால் பதத்துக்கு வெந்ததும் ஊற வச்ச புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது இதை மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். காயெலாம் நல்லா வேகட்டும். இப்போ காயெலாம் நல்லா வெந்துடுச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தாளிச்சிடலாம் சாம்பாரை. அடுப்பில் தாளிப்பு சட்டி போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு தாளிச்சுக்கோங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது இதை சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி போட்டுக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போது வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இந்த குழகுழப்பு தன்மைலாம் போகட்டும். இப்போ குழகுழப்பு தன்மைலாம் போயிடுச்சு. ஒரு 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் நல்லா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிளான வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆசம் அரோமா சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.